CNC கட்டிங் மிஷின். இவை நமது ஸ்டீல் மெட்டீரியல்களை துல்லியமாக வெட்டுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. சாதாரண மிஷினில் 160 mm டயா MS அல்லது EN8 மெட்டலை கட் செய்வதற்கு 27 நிமிடங்கள் வரை எடுக்கிறது. ஆனால் இந்த CNC கட்டிங் மிஷின் மூலம் கட் செய்யும் போது 70 வினாடிகள் மட்டுமே எடுக்கிறது. ஒரே அளவில் நூற்றுக்கணக்கான எண்ணிக்கைகளில் வாடிக்கையாளர்களுக்கு தேவைப்படும் போது நம்மால் மிகவும் விரைவாக டெலிவரி செய்ய முடியும். இதனால் எங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு நேரம் மிச்சப்படுகிறது. கூடுதலாக மற்ற மெஷினில் கட்டிங் செய்யும் பொழுது மெட்டல் நீள அளவில் 2 அல்லது 3 mm வரை அக்யூரசி மாறப்படுகிறது. இந்த CNC மிஷின் மூலம் கட்டிங் செய்தால் 0.1 mm துல்லியத்தில் தர இயலும். இதனால் வாடிக்கையாளருக்கு மிஷினிங் செலவு குறைக்கப்படும். சரியான ஸ்டீல் மெட்டல்கள் மட்டும் அல்ல, சரியான அளவில் குறைந்த நேரத்தில் மெட்டலை கட்டிங் செய்து வாங்க ஒரே இடம் முதல் இடம். பாண்டி ஸ்டீல் அண்ட் அலாய்ஸ் பிரைவேட் லிமிடெட், தமிழ் சங்கம் ரோட், ஆரப்பாளையம், அண்ணா நகர்.